ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம தஞ்சை பெரிய கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். 1000 ஆண்டுகளாக தஞ்சையில் தமிழரின் பெருமையை பறைசாற்றி கொண்டு உயர்ந்து நிற்கிறது தஞ்சை பெரிய கோவில். தஞ்சை பெருவுடையார் கோவில் அல்லது பிரகதீஸ்வரர் கோவில் அல்லது தஞ்சை பெரிய கோவில் என அழைக்கப்படும் இது இந்து சமய கோவிலில் மேலும் ஒரு தமிழரின் பாரம்பரியமாக விளங்குகிறது. 10ஆம் நூற்றாண்டில் சோழ பேரரசு அதன் உச்ச நிலையில் இருந்தபோது ராஜராஜ சோழ மன்னரால் கட்டப்பட்டு அதில் ராஜராஜேஸ்வரம் எனும் தஞ்சை பெருவுடையார் கோவில் எனும் அழைக்கப்பட்டது. இக்கோவில் 17ஆம் 18ஆம் நூற்றாண்டுகளில் மராட்டிய மன்னர்களால் ஆளப்பட்ட போது பிரகதீஸ்வரம் ஆகியது. இக்கோவில் வெறும் 7 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது. 2 அல்லது 3 தளங்களை மட்டுமே கோவில்கள் கட்டப்பட்டு வந்த காலத்தில் கற்களே கிடைக்காத காவிரி சமவெளி பகுதியில் 15 தளங்கள் கொண்ட சுமார் 60 மீட்டர் உயரமான ஒரு கற்கோயிலை ராஜராஜ சோழன் எழுப்பியது என்பது ஒரு மாபெரும் சாதனையே. அது மட்டுமின்றி கல்வெட்டுக்கள், சிற்பங்கள், ஓவியங்கள் ஆகிய அம்சங்களையும் இக்கோவில் பெற்றுள்ளது. இக்கோவில் சிவலிங்கத்தின் உயரம் 12 அடி, தமிழின் உள்ள உயிரெழுத்துக்கள் 12, சிவலிங்கம் பீடத்தின் உயரம் 18 அடி, தமிழின் மெய்யெழுத்துக்கள் 18. இக்கோவில் கோபுரத்தின் உயரம் 216 அடி, தமிழின் உயிர்மை எழுத்துக்கள் 216. சிவலிங்கத்திற்கும் நந்திக்கும் உள்ள இடைவெளி 247 அடி. தமிழ் மொழியின் மொத்த எழுத்துக்கள் 247. கருவறையில் உள்ள சிவலிங்கம் உலகிலேயே பெரிய சிவலிங்கமாகும். 6 அடி உயரமும் 54 அடி சுற்றளவும் கொண்டது. 23 அடி உயரம் கொண்ட லிங்கம் தனித்தனி கற்களால் செதுக்கப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளது. இக்கோவில் நுழைவாயிலில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட நந்தி சிலை உயரம் 13 அடி, அகலம் 16 அடி ஆகும். 1010ஆம் ஆண்டு முடிக்கப்பட்ட இக்கோவில் 2010ஆம் ஆண்டு அதனோடு 1000வது பிறந்த நாளை கொண்டாடியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தஞ்சை பெரிய கோயிலை பற்றி மேலும் ஒரு வீடியோவில் விரிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.